ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திலீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2022 ஒன் ஆஃப் த மெத்தட் ஆஃப் ப்ளம்பிங் சப்கான்ட்ராக்ட் ரேட் இன் ஹவுஸு. ஒரு ஹவுஸுக்கு ப்ளம்பிங் ஒர்க் செய்கிறதுக்கு 3 விதமான ரேட்டு வந்து இருக்குது. மாடல் 3 விதமான ரேட்டு வந்து கொடுக்கலாம். அதில் வந்து ஆல்ரெடி ஒரு மாடல் வந்து நம்ம கொடுத்தாச்சு. இது வந்து 2வது மாடலு. 3வது மாடல் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னை தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் எதனாச்சும் ரேட்டு சம்மந்தமான டவுட்டு எதனாச்சும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலுக்கும் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனில் போய் ஜாயின் பண்ணுங்க மெம்பர்ஷிப்பாக. அப்போ தான் என்னை தொடர்பு கொண்டு பேசினா நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இது பே பண்ணி தான் ஜாயின் பண்ண முடியும். இந்த 3 மெத்தட் ஆஃப் ரேட்டை வந்து நம்ம வந்து சிம்பிளாக வந்து இப்போ நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை ஆல்ரெடி நான் வந்து கொடுத்துட்டேன். வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். வீடியோ பார்க்காதவங்க வந்து போய் பாருங்கள். இல்லைனா லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அது வந்து ஒரு மெத்தட் ஆஃப் கொட்டேஷனு ரேட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா சிட்டி சைடில் மேக்ஸிமம் வந்து யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப் ஆஃப் ரேட்டு. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சிட்டி சைடில் தான் வந்து யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரேட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லென்த்து 1 இன்ச்சு பைப் இருந்தாலும் 1.5 இன்ச்சு பைப் இருந்தாலும் 2.5 இன்ச்சு பைப் இருந்தாலும் 4 இன்ச்சு பைப் இருந்தாலும் ஒரு ஃபீட் வந்து இவ்வளோ ருபீஸு. ஒரு கிளாஸெட் மாட்டினா இவ்வளோ ருபீஸு. ஒரு சிங்க்கு மாட்டினா இவ்வளோ ருபீஸு. ஒரு வாஷ் பேஷன் மாட்டினா இவ்வளோ ருபீஸு. ஒரு டேப் மாட்டினா இவ்வளோ ருபீஸு. ஒரு வால் மிக்சர் மாட்டினா இவ்வளோ ருபீஸு. ஒரு ஷவர் மாட்டினா இவ்வளோ ருபீஸு அப்படின்னு ஒவ்வொரு வேலைக்கும் தனி ரேட்டு வந்துருக்கு. அதை தான் நம்ம கடைசி வீடியோ வந்து கொடுக்க போகிறோம். அடுத்த வீடியோ நம்ம வந்து கொடுக்க போகிறோம் இந்த வருஷத்துக்கான டோட்டல் லம்சம் ரேட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் ரேட்டு. ஒரு பாத்ரூம் வந்து எவ்வளோ, ஒரு கிச்சன் செஞ்சால் எவ்வளோ, ஒரு வாஷ் பேஷன் வச்சா எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 2 BHK ஹவுஸு அப்படின்னா டபுள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் உள்ள ஒரு ஹவுஸுக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு ப்ளம்பிங் சப்கான்ட்ராக்டு ரேட் ஆகுதுன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பாத்ரூம்ஸ். ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பாத்ரூம் இருக்கும். டாய்லெட்டு எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அது பாத்ரூம் நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து 2 பாத்ரூம் இருக்கும். ஒன்று வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூமாக இருக்கும். அது வந்து நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் பாத்ரூம் வந்து 2ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் கிச்சன். ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து 1 நம்பர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் ஆஃப் பாத்ரூம் 2ன்னு எடுத்துருக்கோம். அதுக்கடுத்து நம்பர் ஆஃப் கிச்சன் வந்து 1ன்னு எடுத்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வாஷ் பேஷன் 1ன்னு நம்ம எடுத்துருக்கோம். இந்த 1 எந்த ஏரியாவில் வந்து எடுத்துருக்கோம்னா, நம்ம வந்து டைனிங்கில் பக்கத்தில் ஒரு வாஷ் பேஷன் வந்து எல்லா வீட்லேயும் வந்து வைப்பாங்க. அதனால் அந்த 1 நம்பர் நம்ம வந்து கவுண்டிங்கில் எடுத்துக்கிட்டோம். அடிஷ்னலாக எங்கேனாச்சும் போட சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எத்தனை போட சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி 1 இல்லை 2 இல்லை 3 எத்தனை கேட்குறாங்களோ அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அது போட்டுங்க. பாத்ரூமில் ஒரு வாஷ் பேஷன் வரும். அது வந்து பாத்ரூம் கணக்கில் வந்துடும். இதில் செப்பரேட்டாக வராது. இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இல்லாமல் நம்ம வந்து எங்கெங்கே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷ் பேஷனை கவுண்ட் பண்ணிங்க. இப்போது ஒரு பாத்ரூம் நம்ம வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் 12,000 ருபீஸு. நம்ம வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் பாத்ரூம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பர்ஸு இன்ட்டு 12,000 ஈக்குவல் டு 24,000. இந்த 12,000ல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேலை ப்ளம்பிங் வேலை அடங்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பாத்ரூமில் வெஸ்டர்ன் மாடல் கிளாஸெட்டு, ஷவரு, வால் மிக்சரு, கீசரு, இது ஹீட்ரு பாயிண்ட்டு இன் அவுட்டு, நம்மளுக்கு வந்து
ஹெல்த்து ஃபாசெட்டு, அதுக்கு அடுத்தது வாஷ் பேஷன். இவ்வளவும் வந்து லக்ஸரியாக வந்து வருது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ ஒர்க்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12,000 ருபீஸு. இல்லை உங்களுக்கு இந்தியன் மாடல் கிளாஸெட்டு தான் வைக்கிறாங்க அப்படி சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக 10,000க்கு நீங்கள் செய்யலாம் பாத்ரூமுக்கு. இதில் டேங்க் வச்சு டேங்க்லேருந்து இன்லெட் பைப் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பாத்ரூம் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதனுடைய சீவேஜ் வாட்ரு, வேஸ்ட் வாட்ரு இதெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம வேஸ்ட் வாட்டரில் வந்து கீழே கொடுத்துட்டு சீவேஜ் வாட்டர் வந்து நீங்கள் வந்து செப்டிக் டேங்கில் கொடுக்கணும். இது வரைக்கும் வந்து உங்களுடைய வேலை. இது நம்பர் ஆஃப் பாத்ரூமில் வந்துடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் கிச்சனு. ஒரு வீட்டுக்கு ஒரு கிச்சன் தான் இருக்கும். அந்த ஒரு கிச்சனுக்கான ப்ளம்பிங் ஒர்க்கு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4,000 ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அப்போ 1 × 4,000 = 4,000. நம்பர் ஆஃப் பாத்ரூம் 2 நம்பரு, ஒரு பாத்ரூமுக்கு 12,000, அப்போ டோட்டல் 24,000. நம்பர் ஆஃப் கிச்சன் வந்து 1 நம்பரு இன்ட்டு 1 கிச்சன் ப்ளம்பிங் ஒர்க்குக்கு 4,000 ருபீஸு = 4,000. இந்த நம்பர் ஆஃப் கிச்சன் 1 × 4,000 ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைன்னா, நம்ம வந்து சிங்க்கு வச்சு கொடுத்துடணும். சிங்க்லேருந்து டேப்பு, இன்லெட்டு, அவுட்லெட்டு, இன்லெட்டு டேங்க்லேருந்து கொண்டு வந்துடணும். அப்படி இல்லைனா எங்கே வந்து நம்மளுக்கு இன்லெட் வாட்டர் வருதோ அங்கேருந்து டேப் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து இன்லெட்டு கொடுத்துட்டு அதில் டேப் வச்சு கொடுத்துட்டு அதனுடைய வேஸ்ட் வாட்டரை கொண்டு போய்ட்டு நீங்கள் கீழே ட்ரெயினில் கொடுத்துடணும். இந்த ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 4,000 ருபீஸு வித்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு கேட்டாலும் நீங்கள் கொடுத்துடணும். அதுக்கடுத்து அக்வாகார்டு பாயிண்ட் கேட்டாலும் கொடுத்துடணும். இந்த ஒர்க்குக்கு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் 4,000 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வாஷ் பேஷன். வாஷ் பேஷன் வந்து நம்ம ஒன்று எடுத்துருக்கோம். இது வந்து எங்கேருந்து நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் ஏரியா, அதாவது டைனிங், நம்ம சாப்பிட்ற இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வைப்போம். அதுக்கு வந்து 1 நம்பர் நம்ம எடுத்துருக்கோம். அது செய்கிறதுக்கு வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2,000 ருபீஸு. 1 × 2,000 ருபீஸு. இந்த 1ன்னா 1, இல்லை வேறு இடத்துல எங்கேனாச்சும் கேட்டாங்கன்னா அப்படின்னாலும் 2, 3 அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பர்ஸில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா 2ன்னா இப்போ 2 × 2,000 4,000 வந்துடும். 3 × 2,000 6,000. அதுமாரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போயிடலாம். இது வந்து வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துடணும், ஒரு டேப் வச்சு கொடுத்துடணும், இன்லெட் தண்ணி வந்துடணும், அவுட்லெட்டும் நீங்கள் கொண்டு போய் ட்ரெயினில் கொடுத்துடணும். அப்போ வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் பாத்ரூம்ஸ் 2 நம்பர் × 12,000 24,000. 1 நம்பர் கிச்சன் × 4,000 = 4,000. நம்பர் ஆஃப் வாஷ் பேஷன் 1 நம்பர் × 2,000 = 2,000. அப்போ 24,000 + 4,000 + 2,000 டோட்டல் 30,000 வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளம்பிங் சப்கான்ட்ராக்ட் ரேட்டு வித்தவுட் மெட்டீரியலில் நம்மளுக்கு ரேட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.